என்ன பட்டி குக்கிங்கு? வாழைப்பூ வடைப்பா. வாழைப்பூ பருப்பு வடை போட போகிறேன். சாப்பிட்டு பாரு, சூப்பராக இருக்கும். சமைச்சு சாப்பிட நாங்கள் வீடியோ பார்த்து லைக் போட நீங்கள் ஆரம்பிக்கலாமா பட்டி? ஓகே. ஒரு 4 இது வச்சுக்கணும். கொஞ்சோண்டு சோம்பு வச்சுக்கணும். வச்சு 3 நுணுக்கணும். நுணுக்கியாச்சு. அதில் பூண்டை போட்டு நக்கணும். வாழைப்பூ பருப்பு வடைக்கு கடலைப்பருப்பை அம்மியில் வச்சு அரைக்கிறேன், வைக்கிறேன். இந்த பக்குவத்தில் அரைக்கணும். இந்த வலிக்க போகிறேன். வாழைப்பூ பருப்பு வடை போட போகிறேன். அதுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். நறுக்கின வாழைப்பூவை கடலைப்பருப்பு அரைச்சி வச்சதில் புளிஞ்சி போட்டு பிணைஞ்சி வடை போட போகிறேன். உப்பு போட்டுக்கணும் காணத்தக்கன. வாழைப்பூ பருப்பு வடை போட போகிறேன். அதில் வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் நுணுக்கி வச்சதெல்லாம் போட்டு பிணைஞ்சி போட போகிறேன். இருக்கும். கருவேப்பிலை 2 பிச்சு போட்டுக்கண்ணா. வாழைப்பூ பருப்பு வடை போட போகிறேன் எண்ணெயில். பாருங்கள் வீடியோவை.
வாழைப்பூ பருப்பு வடை ரெடி. சாப்பிட போகிறேன். டீயை வச்சு சாப்பிட போகிறேன். வடை முறுமுறுன்னு இருக்கு. வாழைப்பூ பருப்பு வடை சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க. அது பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து வரும்போது ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க நல்லா பிரியமாக சாப்பிடுங்க. வீடியோவை பார்த்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடிக்கடி வீடியோ பாருங்கள். ஓம் முருகா பாட்டி சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி. மறு வீடியோவுக்கு சந்திப்போம். பாய் பாய்.